இருக்கா? அதுக்குள்ளே எப்படின்னா இருக்குது? அதுக்குள்ளே ஸ்பிண்டில் இருக்கும். எல்லாம் இருக்கும்ல, விட்டு விட்டா இருக்கும். கொஞ்சம் பொறுங்க, நானே எடுக்கிறேன். ஐயா வருவாங்க, நானே எடுக்கிறேன். இது அண்ணாச்சி ஏற்பாடு. நீ எடுக்கிறது உன் திறமை. எடுத்தியா நீ திறமைசாலி. ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஆமாம், 2 தானே, அவ்வளோதான். இல்லையா? நான் 5 குழந்தை பார்த்தேன். 2 பையன் 3 பொண்ணு. சரி, பையன் இல்லை, 2 பையன் இறந்துக்கிட்டேன். 3 பொண்ணு தான் தங்கச்சி. 2 பையன் இருந்தான்னா இன்னைக்கு சரியான பயலாக இருப்பாங்க. 2 பையன் தலை பையங்க. தலை பையன் 2வது பையன் 1 நம்பர் 2 நம்பர். ஆமாம், அடுத்தது 3 போட்டேன். கலைவாணி, நாகஜோதி, சசிகலா. கலைவாணியா? கலைவாணி பழைய உள்ள ஃபஸ்ட்டு பிள்ளை நாகஜோதி, 2வது வந்து கலைவாணி. என் மக பேரு கலைவாணி. கலைவாணியா? கலைவாணி. ஆமாம். அதெல்லாம் எங்கள் பிள்ளைய 3 பிள்ளையும் கரெக்டாக கேரண்டியாக கட்டி கொடுத்துருக்கீங்க. சூப்பர் சூப்பர். அது ஒன்று 10 தான் படிச்சிருக்கு. இது எங்கே இந்த ஸ்பிண்டில் எங்கேடா இருக்கு? எங்கே வச்சுக்கிறது? எது இந்த ஸ்பிண்டில் எங்கே, எந்த இடத்துல போடுறது? இதான் இது உள்ளே இருக்கிறது, லாக்குள்ளே இருக்குது. இந்த லாக்குள்ளே. சரி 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 சரி. பிரிச்சுட்டேன்ல, வெறும் கொலாதான். இதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது இப்போ. ஓஹோ, அது அடப்பு இருக்காட்டே. ஆமாம், அடப்பு இருக்குல்ல. நான் அந்த மண்ணை மட்டும் கழுவுறேன்ல, இந்தா கழுவுறேன்ல, இதுதான் சோக்கப்பா இருக்கு. ஆமாம். இந்த வயர் வச்சு கட்டு கம்பிக்கு பைக்கு பைண்டிங் வயர், ஸ்டீல் கம்பி. இந்த